வணக்கம். வணக்கம். என்ன பேர் உங்க? ஃபாத்திமா ஷமீமா. எங்க இருக்கீங்க? நான் மஹிந்தபுரம் ட்ரிங்கோல தான். ஓகே. இலங்கையில உங்களுக்கு வாழ விருப்பமா இல்லாட்டி வெளிநாடுகள்ல ஏதாவது ஒரு நாட்டுல வாழ விருப்பமா? எனக்கு ஃபாரின் போறதுன்னா இஷ்டம், பட் இலங்கையை விட ஃபாரின் இஷ்டம்னு சொல்ல மாட்டேன். இலங்கை ஓகே. ஏன்? ஏன்னா இது என் சொந்த நாட்டு, so I love that. இப்ப இருக்கிற இந்த பொருளாதார நெருக்கடி இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து இந்த நாட்டை விட்டு தப்பிச்சு போனா போதும்னு சொல்றாங்க. எனக்கு அப்படி ஒரு ஐடியா இல்ல. தமிழ். வணக்கம். வணக்கம். தமிழ் தெரியும்? கொஞ்சம் தெரியும். உங்களுக்கு இலங்கை நாட்டுல வாழ்றதுக்கு விருப்பமா இல்லாட்டி வெளிநாட்டுக்கு போக விருப்பமா? வெளிநாட்டுக்கு යන්න කැමති නෑ. ඉංග ඉරින්දාන් කැමති. ஏன்? මගේ කන්ට්‍රී හොඳයිනේ. මොන ප්‍රොබ්ලම් ආවද ලංකාවේ ඉන්න එක හොඳයි මට. நீங்க எந்த இடம்? මම 4th mile post. திருகோணமலை. ත්‍රිකුණාමලය. திருகோணமலை மக்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க? මේකේ තැමිල් සිංහල මුස්ලිම් සේරම ඉන්නවනේ. ඒ නිසා මට නම් ඒ තුනම කල්චර්ස් තුනම තියෙන හින්දා හොඳයි. මම ලකී මෙහෙ ඉන්නේ. தேங்க்யூ. Thank you.